அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஹாய், எல்லோரும் இருக்கீங்க. நான் உங்கள் பைட்டர் தமிழ் சேனல் டெல்லி பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன பதிவு தான் உங்களுக்கு. ஒரு வண்டியில் வந்து நம்ம டைமிங் செயின் போயிடுச்சா இல்லை இன்ஜின் சவுண்டு வருதான்னு எப்படின்னு கண்டுபிடிச்சி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு சிம்பிள் தான். இந்த புஷ்டார் ஸ்ப்ரிங்கு நிறைய பேர் நான் காமிச்சிருப்பேன். இந்த ஸ்ப்ரிங்குக்கு பதிலாக வேறு ஸ்ப்ரிங்கை வந்து நம்ம டைமிங் செயினை வந்து டைட் பண்ணால் எப்படின்ட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். இதுமாரி 150cc காமிச்சிருப்பேன். டென்ஷனர்லாம் நம்ம உள்ளே வந்து அட்ஜஸ்ட் பண்ணால் அந்த சவுண்டு அரெஸ்ட் ஆகிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? அந்தமாரி தான் இதுவும். இது 100cc டைமிங் செயின் இருக்கிற இந்த புஷ்டார்டு போல்டு வர ஸ்ப்ரிங்கு மாற்றினா இந்த செயின் சவுண்டு அரெஸ்ட் ஆகுது தான் வீடியோவில் பார்த்துருப்போம். கண்டிப்பாக இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி எல்லாேருக்கும் தீபாவளி முடிஞ்சிச்சிங்களா? எல்லோரும் ஜாலியாக இருந்தீங்களா? ஓகேங்களா? எல்லோரும் ஜாலியாக இருக்கணும். நம்ம வீடியோ அப்படியே பாருங்கள். வண்டியை பற்றி நிறைய வேலை கற்றுக்குங்க. இது வந்து நம்ம இன்ஜினெலாம் பிரிக்கலாம் தேவையில்லை, டைமிங் செயினையும் பிரிக்க தேவையில்லை. ஓகேங்களா? ஒரு ஸ்ப்ரிங்கை போட்டு நம்ம அழகாக செட் பண்ண போகிறோம். சொல்லுங்கள் சார். திருப்பி ஆரம்பிப்போம். இது வந்து டைமிங் ஒரு வண்டியை செக் பண்ணும்போது இன்ஜின் நாய்ஸ் மாதிரி தான் இருக்கும் சவுண்டு பார்த்தா உங்களுக்கு. நம்ம சலன்னு சவுண்டு வரும். அதை எடுத்த ஒன்று நம்ம 8 போரில் டக்கு பிரிச்சிடக்கூடாது. அப்போ என்ன பண்ணோம், டைமிங் செயின் தான் கன்ஃபார்மாக ஃபால்ட்டுன்னு பார்க்குறதுக்கு நம்ம இந்த புஷ்லாட கழிச்சிட்டு அதில் வர ஸ்ப்ரிங்கில் வந்து டென்ஷன் அதிகமான ஒரு ஸ்ப்ரிங்கை நம்ம போட போகிறோம். அப்போது அந்த டைமிங் செயின் சவுண்டு அரெஸ்ட் ஆகிடுச்சுன்னா ஓகே, இது கன்ஃபார்மாக டைமிங் செயின் தான் அப்படின்ட்டு நம்ம டைமிங் செயின் மாற்றினாவே வண்டி இந்த ஃபால்ட்டாக வராது. தேவையில்லாமல் இன்ஜின் பிரித்து செலவு பண்ண தேவையில்லை. இந்த வீடியோவில் அதை பார்த்துருப்போம். ரொம்ப சிம்பிளாக தான் காமிச்சிருப்போம் உங்களுக்கு. வேறு எதனா ப்ராப்ளமாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதை நம்மளால் டைப்பிங்காக ரிப்ளை பண்ண முடியல. என்னால் அது சொல்ல தான் முடியாது. நிறைய பேர் கேட்குறீங்க இதுமாதிரி டிஸ்டர்பன்ஸ் என்ன பண்ணுறது. உங்கள் வீட்டில் எடுக்கும்போது ரோட்டில் போகிற வண்டி டிஸ்டர்பன்ஸ் தான் இருக்குது. கமெண்ட் நல்லா ஞாபகம் வச்சுருந்தேன் சொல்லலான்ட்டு தான். சரி, கண்டிப்பாக இனிமேல் கமெண்ட்டுங்க கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் முடிஞ்ச வரைக்கும். ஓகே, இப்போ வாங்க இந்த வீடியோவில் போகலாம். ஈஸியான வீடியோ தான். ஓகே வெல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வண்டியில் வந்து இன்ஜின் நாய்ஸ் வருதா இல்லை டைமிங் செயின் நாய்ஸ் வருதான்ட்டு எப்படி கரெக்டாக நம்ம கண்டுபிடிச்சு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா இன்ஜின் நாய்ஸ் மாரி தான் இருக்கும். இதை பார்க்கலாம் அப்படின்ட்டு. இது கன்ஃபார்மாக எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த சவுண்டு அப்புறம் ஓகே, இந்த சவுண்டு இருக்கும்போது கண்டிப்பாக நிறைய பேர் இன்ஜின் நாய்ஸ் தான் சொல்லுவாங்க. ஆனால் இருக்கலாம், இன்ஜின் நாய்ஸ் கூட இருக்கலாம். நம்ம கரெக்டாக செக் பண்ணி சொல்கிறோம் உங்களுக்கு. இப்போ இந்தமாதிரி சவுண்டு வந்தால் நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணுறது ஆயில் தான் செக் பண்ணோம். இப்போ ஆயில் கேட்டுறேன். புரியுதா? இப்போ தான் வந்து வந்துச்சு பார்க்கலாம். ஃப்ரெஷ் பேட்லாம் போயிட்டுருக்குது. ஓகே, வண்டியில் ஆயில் இருக்குது. ஆனால் ஆயில் வந்து கூட சவுண்டு வருது. ஏன்னா ஆயில் இல்லைன்னா கூட கண்டிப்பாக சவுண்டு வரும். இப்போ ஆயில் இருக்குது. ஓகேவா? அப்போது இது டைமிங் செயின் தான் போயிருக்கா இல்லை இன்ஜின் கிராங்க் ஷாட் போயிருக்கான்ட்டு இன்னொரு வழியில் கண்டுபிடிக்கணும் நம்ம. இப்போ நம்ம வந்து டைமிங் சைடு போனோம். ஓகே, இப்போ இந்த நம்ம எப்படி கண்டுபிடிக்குதுன்னா, இப்போ டைமிங் செயின் இந்த செயின் போய் ரொம்ப லூஸ் ஆகிடும். அப்போ கூட கண்டிப்பாக இந்த சவுண்டு வரும். கலக்கலன்னு சவுண்டு வரும். அதை நம்ம எப்படி கண்டுபிடிச்சி டைமிங் செயின் தான் பிரச்சனை அப்படின்னு மாத்திரம் இந்த சவுண்டு அரெஸ்ட் ஆகிடும். ஒரு சமயம் இந்தமாரி நம்ம செக் பண்ணி கண்டிப்பாக சவுண்டு அரெஸ்ட் ஆகலைன்னா கண்டிப்பாக அது நம்ம இன்ஜின் தான் பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணோம், இந்த புஷ்டார்டு போல்டை கைட்டிடணும் ஃபஸ்ட்டு. அந்த பக்கெட் இதில் ரொம்பலாம் ஆயில் வராது, இருந்தாலும் சும்மா ஒரு சேஃப்டிக்காக வச்சுக்கிறது. அப்பா, இந்த ஏற்கனவே 2 ஸ்ப்ரிங்கே போட்டு வச்சுக்குது. ஓகே, இப்போ நம்ம ஏற்கனவே இதில் வந்து 2 ஸ்ப்ரிங்கு போட்டிருக்கு. அப்போ கூட அந்த டென்ஷன் இல்லை. ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணோம், இந்த டைமிங் செயின் தான் கன்ஃபார்மாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த பிரேக் ராடில் வரும் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங்கு. இது கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். ரொம்ப கல் மாரி இருக்கும். இது அந்தமாரி இருக்காது. இதுதான் டைமிங் செயின் என்ன பண்ணோம், தூக்கி பிடிக்கும் உங்களுக்கு. அந்த நாய்ஸு கம்மியாகும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதனால் இதோட ஸ்ப்ரிங்கு டென்ஷனுக்கு போனால் கூட டைமிங் செயின் லூஸாக இருந்தால் கூட கண்டிப்பாக அந்தமாரி சவுண்டு வரும். அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்தமாரி நல்லா டெம்பராக இதுக்கு இதை நம்ம இதில் ஏப் பண்ணோம், இந்த புஷ்டார்டு உள்ள. ஆனால் இதை அப்படியே கண்டினியூ வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இதை நம்ம செக் பண்ணுறது கொண்டு சவுண்டு அரெஸ்ட் ஆகுதா அப்படின்னு பார்க்கறது கொண்டு தான் இது போகிறோம் நம்ம. இது போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம தான் ஏற்றி போடணும். இது ஸ்ப்ரிங்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப டென்ஷன் அதிகமாக இருக்குல்ல, இந்த போல்ட்டு கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். அதனால் நம்ம பார்த்து கொஞ்சம் இது பண்ணணும். அது கொஞ்சம்
ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏற்றது இது. ஓகே, நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ட்ரை பண்ணிட்டு கண்டினியூ பண்ணாதீங்க அதை. ஓகேவா? கண்டினியூ பண்ணால் என்ன தெரியுமாவும், கேம் செயின் இந்த சைடில் வர ரோலர் புஷ்ஷு எல்லாமே ரொம்ப தேஞ்சிடும், ரொம்ப அடி வாங்கிடும். ஓகேங்களா? சவுண்ட் அரெஸ்ட் ஆகிடும். அப்பா சவுண்ட் அரெஸ்ட் ஆகிடுச்சுப்பா, செலவே இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. இது டைமிங் செயின் போச்சுன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நான் இதை பண்ணுறேன். நான் இதை போட்டு நமக்கு சவுண்டு கொஞ்சம் அரெஸ்ட் ஆகிடுச்சுன்னா ஓகேங்க, கன்ஃபார்முங்க. டைம் செயின் மாற்றினாவே இந்த இன்ஜின் நாய்ஸும் வராது. டைமிங் செயின் பக்காவாக இருக்கும், எந்த ஒரு நாய்ஸ் இல்லாமல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். டைமிங் செயின் 420 ரூபா, அவ்வளோதான். ஓகேங்களா? மொத்தமாக எல்லாமே சேர்த்து 420 ரூபா முடிஞ்சிடும் உங்களுக்கு. அதை விட்டு இதை போட்டு சவுண்ட் அரெஸ்ட் ஆகிடுச்சு, சரி ஓகே பக்காவாக இப்படியே ஓட்டலான்னு சொன்னால் கண்டிப்பாக ஓட்டாதீங்க. கண்டிப்பாக 1 மாதம் 2 மாதம் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் ரொம்ப சவுண்ட் அதிகமாக வந்துடும். ஓகேவா? இதெல்லாம் நாளைக்கு எதனா பிரச்சனை வரும். அதனால் இப்போ செக் பண்ணுறதுக்காக தான் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ அந்த பக்கமே நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். சரி, இப்போ வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுப்பா. ஸ்டார்ட் பண்ணேன். ஓகே ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்களா, இப்போ சவுண்டு இது வந்து முழுக்க முழுக்க நம்ம டைமிங் செயின் தான் அப்போ வண்டியில் போயிருக்கு. ஓகேங்களா? டைமிங் செயின் போனதால தான் இவ்வளோ சவுண்டு. அது வந்து அப்படியே இன்ஜின் நாய்ஸ் மாதிரியே இருக்குது உங்களுக்கு. அப்போ என்ன பண்ணோம், கண்டிப்பாக இந்தமாரி நம்ம செக் பண்ணி ஓகேவா டைமிங் செயின் தான் ஃபால்ட் இதில்ன்ட்டு டைமிங் செயினை மாற்றிடணும் கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளோ பண்ணுற வேலைக்கு நீங்கள் உடனே டக்குன்னு டைமிங் செயினை மாற்றினா இந்த சவுண்டை வராது, இந்த பிரச்சனை வராது. இது எதுக்கு நான் இந்த வீடியோ போகிறேன்னா, ஒரு வண்டியில் இன்ஜின் நாய்ஸாக டைமிங் செயின் நாய்ஸாக கண்டுபிடித்து இது ஒரு வழி இருக்குது. ஓகேங்களா? இந்தமாரி வழியில் நம்ம இப்போ செக் பண்ணிக்கலாம். இந்தமாரி அதுக்கு நான் நிறைய வாட்டி நம்ம வீடியோவில் காமிச்சிருப்போம் உங்களுக்கு. டைமிங் செயினை கேட்டதுக்கு இந்த கேஸை கட்டணும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் வேலை உங்களுக்கு. டைமிங் வச்சு டைமிங் செயினை மாற்றணும். ஓகேங்களா? இது ஒரு சின்ன ஒரு பதிவு தான் உங்களுக்கு. ஒரு டைமிங் செயினாக இன்ஜின் நாய்ஸாக கண்டுபிடிக்கிறதுக்கு இந்தமாரி பண்ணோம். ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் செக் பண்ணோம், அதுக்கப்புறம் தான் இருங்க சவுண்டு டிஸ்டர்பன்ஸ் வருது. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் லெவல் செக் பண்ணோம், அதுக்கப்புறம் இந்த டைமிங் செயின் கட்டும்போது உள்ள ஸ்ப்ரிங் இருந்தால் அந்த ஸ்ப்ரிங்கு டென்ஷனர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதெல்லாம் பண்ணால் இதுமாரி பிரேக் ராடில் வர ஸ்ப்ரிங்கை ஒன்று போட்டு செக் பண்ணும்போது சவுண்டே வரல, இந்தமாரி சவுண்டு அரெஸ்ட் ஆகிடுச்சு உங்களுக்கு, நாய்ஸ் வரல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டைமிங் செயினை மாற்றிடுங்க. ஓகேங்களா? இந்த ஸ்ப்ரிங்கை வச்சு அப்படியே கண்டினியூ பண்ணாதீங்க. டைமிங் செயின் ரொம்ப தேய ஆரம்பிச்சிடும். அதனால் கேம் ஷாட்டும் ப்ராப்ளம் வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த 8க்கு மேலே வரும் கேம் ஷாட், அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் இதை வந்து ஒரு கண்டுபிடிக்கிறதுக்காக உங்களுக்கு. ஓகேங்களா? டைமிங் செயின் 420 ரூபா தான். நீங்களே மாட்டுறது நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருப்பேன் உங்களுக்கு. அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக மாட்டிடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதுக்காக நம்ம தேவையில்லாமல் இன்ஜினை பிரிச்சுட்டு ரொம்ப செலவு பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? இது ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். இது ஒரு சின்ன ஒரு பதிவாக வச்சுங்க. ஒரு இன்ஜின் நாய்ஸ் எப்படி நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும், இது ஒரு வீடியோ. இது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம நிறைய வீடியோவில் போட்டிருப்போம் இன்ஜின் நாய்ஸ் எப்படி கண்டுபிடிக்கணுன்ட்டு. இது ஒரு மெத்தடு, ஈஸியான மெத்தடு. இதுவும் இதையும் பார்த்து நீங்களும் செக் பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்களும் அழகாக ஈஸியாக செக் பண்ணி இதுமாரி பொருளை மாற்றலாம். முதல்ல செக் பண்ணுறது தான் நம்ம வீடியோவில். அதுக்கப்புறம் தான் பொருள் பூச்சா இல்லைன்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி தான் எந்த பொருள் பூச்சா அந்த பொருள் மாற்றினாவே நமக்கு எல்லாமே ஈஸி தான். ஓகேங்களா? பணமும் மிச்சம் தான். ஓகே, இது ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம் நம்ம. பை.